ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாஷிங் மிஷின் ட்ரம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாழினி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாஷிங் மிஷின் ட்ரம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டேப்லெட்ஸ் வந்து அமேசான்லேயோ மீஷோலேயோ கிடைக்குது. இதில் 12 டேப்லெட்ஸ் வரும் இந்த பாக்ஸில். இதை ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் அமேசானில் போய் வாஷிங் மிஷின் க்ளீனர் டேப்லெட்னு போட்டிங்கன்னா இந்த பேக் வரும். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு அதிலே நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க பாக்ஸோட சைடில். மந்த்லி ஒன்ஸ் ஒரு டேப்லெட் போட்டு நம்ம வாஷிங் மிஷின் ட்ரம்மை கண்டிப்பாக க்ளீன் பண்ணி ஆகணும். அமேசானில் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இன்றைக்கி தான் எனக்கு வந்திருந்தது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுதான் க்ளீனர் டேப்லெட்டு. இதோட ப்ரைஸ் ஒன்றும் ரொம்ப அதிகமாக இல்லை. ஒரு பேக் வந்து 150 ருபீஸோ 160 ருபீஸோ தான் வந்தது. இதில் 12 டேப்லெட்ஸ் வருது. நம்ம 1 இயர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். மந்த்லி ஒரு டேப்லெட் வீதம் 1 இயர்க்கு வந்துடும். இந்த டேப்லெட்டை வச்சு வாஷிங் மிஷின் ட்ரம்மை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது என்னோட போஷ் ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினு. நான் வாஷிங் மிஷின் ட்ரம் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அதனால் இப்போது ரொம்ப நாள் கழித்து யூஸ் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு நான் 2 டேப்லெட் போட்டு க்ளீன் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து மந்த்லி 1 டேப்லெட் போட்டால் போதும். டேப்லெட்டை போட்டு வாஷிங் மிஷினை மூடி வச்சுட்டு இப்போது இதில் ட்ரம் க்ளீனிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை செட் பண்ண போகிறேன். இப்போ ட்ரம் க்ளீனிங் செட் பண்ணிட்டேன். எனக்கு 1 hour 10 minutes காட்டுது ட்ரம் க்ளீனிங் டைம் வந்து. இப்போ நான் ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணி ஒரு 15 minutes கழித்து வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி வைக்கணும். மிஷின் ஆன் பண்ணி நல்லா தண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த டேப்லெட் கரைஞ்சி நல்லா நுர வருது. மிஷின் ஆன் பண்ணி 15 minutes ஆச்சு. இப்போ இதை அப்படியே பாஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 hours வந்து இதை அப்படியே நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே வந்து சுத்தமாக க்ளீன் ஆகும். 2 hours ஆயிடுச்சு. இப்போ பாஸ் பண்ணி வச்சுருந்த மெஷினை ஆன் பண்ணி விடுறேன். அந்த மெஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு எடுக்கிற டைம் 1 hour வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி மெஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ட்ரம் நல்லா க்ளீன் ஆகி இப்போது முடிஞ்சு போச்சு. இப்போ டோரை ஓப்பன் பண்ணி மெஷின் ட்ரம்மை வந்து ஒரு டவலால் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். எல்லாருமே ட்ரம் க்ளீனாக தானே இருக்குது, எதுக்கு வாஷிங் மிஷின் ட்ரம்மை வந்து க்ளீன் பண்ணணும்னு கேட்கலாம். பட் உள்ளே வந்து நிறைய அழுக்கு சேர்ந்துருக்கும் ட்ரம்முக்கு அடியில். அதுக்காக தான் இந்த டேப்லெட் போட்டு நம்ம க்ளீன் பண்ணுறோம். இந்த ட்ரம் க்ளீன் பண்ணலைன்னா நமக்கு வந்து நிறைய ஸ்கின் அலர்ஜி ஆகும், இது வாஷ் பண்ணுற ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணுறதுனால. வாஷிங் மிஷின் க்ளீனில் இன்னொரு டிப் சொல்கிறேன். எல்லா மிஷின்லேயுமே சைடில் வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும். இதில் வந்துட்டு நம்ம ட்ரெஸ்ஸில் உள்ள ஏதாவது காயின், சின்ன சின்ன பொருட்கள் வாஷ் பண்ணும்போது இங்கே வந்து தங்கியிருக்கும். நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணணும். இதுக்குள்ளே வந்து தண்ணி கருப்பாக பாசம் பிடிச்ச மாதிரி தேங்கியிருக்கும். இதை மந்த்லி ஒன்ஸ் நம்ம கண்டிப்பாக க்ளீன் பண்ணி ஆகணும். அவ்வளோதான், வாஷிங் மிஷின் ட்ரம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.